மீட்டிங் போட்டு அவர் வந்து சொன்னாரு, டேய் பொம்பளை பிள்ளைகிட்ட நீ போராடக்கூடாதுடா. நீ காலையில் நான் ஒரு இடம் சொல்றேன், நீ அந்த இடத்துக்கு உங்களோட கூட்டத்தோட வந்துருங்கடா. நான் ஒத்தையாளா வரேன்டா. நான் கேட்குற கேள்விக்கு நீங்க பதில் சொன்னீங்கன்னா நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்கறேன்டான்ட்டாரு. நாங்க 10 பேர் போனோம், அவனுக்கு 10 பேர் வந்தானுங்க. ஐயா கேட்குற கேள்விக்கு துண்டை காணும் துணியை காணும்னு ஓட்டமா ஓடனவனுக்கு தான் ஓடியே போயிட்டாங்க. அப்பேற்பட்ட பெரிய ஒரு அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை அவ்வளவு தூரம் புரிஞ்சிட்டவரு. ஐயா தான் எனக்கெல்லாம் முதல் வடலூரை காட்டி கொடுத்தாரு பாருங்க. எங்க குருநாதர் கூட தான் நான் முதல் போய் நான் காலடி வச்சேன் வடலூர்ல. அவரு இல்லைங்களே, அவரது இருந்திருந்தா உங்களுக்கெல்லாம் எவ்வளவு கிஃப்ட் தெரியுங்களா? அவரு இல்லையே, அதுதானே இப்ப பெரிய இது. அப்போ வந்திலம் காலையே என்னை ஆண்டு கொண்டு அருளையா அருட்பெரும் ஜோதிங்கிறாரு. வந்து இளம் காலையிலேயே நீ என்னை பற்றிட்ட. அடுத்தது என்ன சொல்றாருன்னா, நீ என்னை பட்டி மண்டபத்தில் ஏற்றினாய்ங்கிறாரு. இப்ப இந்த அகவல் பாராயணம் படிச்சதுக்கு நம்மளை கூப்பிட்டு வந்து ஒரு பாராட்டு பண்றாங்க அப்படின்னா அது பெருமானார் நம்மளை பட்டிமன்றத்துல, டே நீ என்னோட குழந்தை, உனக்கு சால்வை போர்த்தாம அவன் எவனுக்கு போத்தனால் பிரயோஜனம் இல்லடா, நீ வாங்கி சாமி அப்படிங்கிறாரு. நமக்கு இந்த பேரு புகழ் அடையணும், இவங்கிட்ட 10 ரூபா வாங்கி திங்கணும், அவங்கிட்ட வசூல் பண்ணி 10 பேத்துக்கு சோத்த போடணுங்கிற எண்ணம் துளியும் கூட இறைவன் கொடுக்கல. புரிஞ்சுதுங்களா? அது எல்லாமே மேல் சபைக்கு உதவாது. நீங்க கட்டுற ஆட்டம் தண்டனுக்கு பாட்டு தாளம் மேளம் தாளம் எல்லாமே இந்த இதோட நின்னுக்கும். மேல் சபைக்கு ஒத்து வராது. இங்க போடுற ஆட்டமெல்லாம் மேல் சபைக்கு நீங்க 10,000 பேத்துக்கு நீங்க சோத்த போட்டாலும் உங்களோட எண்ணம் சுத்தம் இல்லாம அருட்பெரும் ஜோதி ஆண்டவரின் மேல நம்பிக்கை வச்சு நீங்க செய்யாத எந்த செயலா இருந்தாலும் அது அங்க ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. நீங்க ஒண்ணுமே பண்ண வேண்டாம். இறைவா என்னன்னு எனக்கு தெரியாது, இவ்வளவு அரிசி மட்டும் கொடு, உப்பை போட்டு கஞ்சி காய்ச்சி குடிச்சிட்டு நான் உட்கார்ந்துக்கிறேன். ஆனா நான் யாருக்கு எந்த கெடுதலும் நினைக்க மாட்டேன், யாரையும் கெடுக்கவும் மாட்டேன், யார் சொத்துக்கும் ஆசைப்பட மாட்டேன். என்னோட செயல் நீ செஞ்சுட்டு இருக்கிற எல்லாம் செயல் கூடும். என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையை ஏத்து, எல்லாம்